வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்னைக்கு சண்டே, எல்லாருமே இன்னைக்கு லீவு. என்னடா டூல்ஸை கட்டுறீன்னு பார்க்குறீங்களா? என்னோடய ஒய்ஃபுக்கு சர்ப்ரைஸாக தையல் மிஷின் வாங்கியிருக்கு. ஸோ அதை யாருக்கு கிஃப்ட் பண்ணணும்னு அப்போன்னு சொல்கிறேன். சரி வாங்க அன்பாக்சிங் பண்ணலாமா? மிஷினை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை, அட்டகாசமாக இருக்குது. ரீட்டா கம்பெனி. ஸோ இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் புக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்த்து நம்ம எல்லாத்தையுமே ஃபிட் பண்ணிக்கலாம். 2 வருஷம் கேரண்டி கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா டூல்ஸ், இதுக்கு என்னென்ன டூல்ஸ் தேவையோ அதெல்லாம் இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு ஆட்டை. ஸோ இது டூல்ஸ் எல்லாம் எல்லாமே. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கலாம்.